கொரோனா வைரஸ்லேருந்து எப்படி நம்ம சேஃபாக இருக்க பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா வைரஸால் உலகமே அதிர்ச்சியில் இருக்குது. கொரோனா வைரஸ் அதிகமாக தான் போகுது, ஒன்றும் குறையல. இந்த கொரோனா வைரஸ்லேருந்து நம்ம பத்திரமா இருக்கணும்னா நம்ம தான் சேஃபாக இருக்கணும். கொரோனா தொற்று நம்மளுக்கு வராமல் இருக்கணும்னாக்கா மாஸ்க் யூஸ் பண்ணணும். நம்ம வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் முகம் கழுவிட்டு தான் வரணும். உங்கள்கிட்ட இருக்குல்ல சோப் அண்டு எனி ஹேண்ட் வாஷ், இதை யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுறோம் மாஸ்க்கு, இது நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறோமா, இது டவுட்டு தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் 2 மாஸ்க் கம்பல்சரி தேவை. நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது கை கால் முகம் கழுவிட்டு தானே வருவோம். அப்படி கழுவும் போது இந்த மாஸ்கையும் நல்லா கழுவிட்டு காய போட்டுருங்க. திடீர்னு நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னா இந்த 2வது மாஸ்க்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அவங்கவுங்க மாஸ்க்கு அவங்க தான் யூஸ் பண்ணணும். ஏன் உங்கள் ஃபேமிலி மெம்பர் மாஸ்க் கூட யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா மாஸ்க்கு, இது கண்ட இடத்துல போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு வால் ஸ்டிக் வாங்கி உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் இது ஒட்டிடுங்க. நீங்கள் வாஷ் பண்ணிங்களே இந்த மாஸ்க்கை இதில் வந்து மாட்டி விட்டுருங்க. மாஸ்க்கும் சேஃபாக இருக்கும், மாஸ்க்கு சுத்தமாகவும் இருக்கும். இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இதுதான் காஞ்ச மாஸ்க்கு, இதுதான் நான் இப்போ வாஷ் பண்ணி வச்ச மாஸ்க்கு. அடுத்த வாட்டி நான் போகும்போது இந்த மாஸ்க்கை எடுத்துடுவேன், இந்த மாஸ்க்கு இங்கே வச்சுருவேன். என்னோடய மாஸ்க்கை நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போகிற ஆன்டி அங்கிளுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, இந்த மாதிரி ஒரு சானிடைசர் வாங்கி உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. இது 25 ருபீஸ் தான், அவ்வளோ காஸ்ட்டாக இல்லை. வெளியில் எங்கே போனாலும் சோப்பும் தண்ணியும் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த சானிடைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வந்தோடனே நல்லா கை கால் கழுவிக்கோங்க சோப்பு போட்டு. வெளியில் போயிட்டு வர பெரியவங்க நீங்கள் சேஃபாக வந்தால் தான் வீட்டில் இருக்கவங்க நாங்கள் சேஃபாக இருக்க முடியும். கொரோனா இல்லாத உலகம் மீண்டும் வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.